நாடு. தள்ளா விளையுளும் தக்காரும் தாழ்விலா செல்வரும் சேர்வது நாடு. பெரும் பொருளால் பெட்டக்கதாகி அருங்கேட்டால் ஆற்ற விளைவது நாடு. பொறை ஒருங்கு மேல் வருங்கால் தாங்கி இறைவர்க்கு இறை ஒருங்கு நேர்வது நாடு. உரு பசியும் ஓவா பிணியும் உரு பசியும் ஓவா பிணியும் செருப்பகையும் சேராது இயல்வது நாடு. பல்குழுவும் பாழ் செய்யும் உட்பகையும் வேந்து அலைக்கும் கொல் குறும்பும் இல்லது நாடு. கேடறியா கெட்ட இடத்தும் வளங்குன்றா நாடு என்ப நாட்டின் தலை. இருப்புனலும் வாய்ந்த மலையும் இருப்புனலும் வாய்ந்த மலையும் வறுப்புனலும் வல்லரணும் நாட்டிற்கு உறுப்பு. பிணியின்மை செல்வம் விளைவு இன்பம் ஏமம் அணி என்ப நாட்டிற்கு இவ்வைந்து. நாடு என்ப நாடா வளர்த்தன நாடு அல்ல நாடு வளம் தரு நாடு. ஆங்கு அமைவு எய்திய கண்ணும் பயமின்றே வேந்தமை வில்லாத நாடு. தப்பாது விளையும் நிலங்களும் சான்றோரும் எல்லோரும் செல்வராய் உடையதே நாடாம். விளைவால் விரும்பத்தக்கதாகி கேடற்று மிகுதியாக விளைபொருள் தருவதே நாடாம். அல்லற் காலத்து தாங்கி மக்கட்கு நலஞ்செய்ய இறைப்பொருள் தரக்கூடியதே நாடாம். பெரும் பசியும் தீரா நோயும் பகையும் இல்லாமல் முன்னேறுவதே நாடாம். கொள்கை மாறுபட்ட கூட்டமும் உட்பகையும் கொலைஞரும் இல்லாததே நாடாம். பகைவரால் கெடாததாய் கெட்டாலும் வளமுடையதாகும் நாடே சிறந்தது. மழைநீர், ஊற்று நீர், அருவி நீர், மலைத்தொடர், பாதுகாப்பு இவையாவும் ஒரு நாட்டின் உறுப்புகளாம். நோயின்மை, செல்வம், விளைவு, இன்பம், காவல் இவை ஐந்தும் நாட்டிற்கு அழகாம். வருத்தாமல் செல்வம் தரக்கூடியதே நாடாகும், அல்லது நாடாகாது. எல்லா சிறப்பும் நிறைந்த நாடாயினும் ஆழ்வோனோடு பொருந்தாதது பயனற்றது.